அவ்வளோ ஆயில் கசிதண்டு இன்ஜின் இருக்கிற ஷஹான் ஃபைபர் கிளாஸ்டரிங் ரிப்பேருங்க அந்த கடை செலவு மேலே இன்றைக்கு செலவு தான் என்னடா 17,000 ரூபாய்க்கெல்லாம் செயின் போடுறீங்களா அப்படின்ட்டு இது ஒரு பைக்குக்கு மூளை இதயம் அதை விட வேறு முதலாளி நல்லா கவனிக்கிறாரா இல்லை பேசுவாரா இப்போ இந்த கராச்சில் பொஸ்ஸுக்கு அடுத்ததா பழைய ஆளுன்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு அப்படியே காவாளி மாதிரி இருக்குது ஒன்றுமே இல்லை ஓயில காணவே இல்லை இன்ஜினுக்குள்ள இன்ஜினை சல்லியாக நொறுக்கியாச்சு பைக்கர்ஸாக இருக்கிறவங்களுக்கே சிலர் தெரிஞ்சிருக்காது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற வவுனியா மாவட்டத்துக்குரிய டவுன் பகுதியில் இருக்கிற சூசப்பிள்ளையார் குளம் என்ற இடத்துல நிற்கிறேன். எதுக்காண்டு பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் நிறைய பிரச்சனைகள் இப்போ வந்துட்டு அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் பின்னாடி செயின் வீல் செட் மாற்றணும், அதே மாதிரி இந்த இன்ஜினால் ஆயில் வடிதாது அந்த செயின் ஓரிங் மாற்றணும், மேலே அதே மாதிரி உள்ளுக்குள்ளே சத்தம் கேட்குது அது டைமிங் செயின் மாற்றணும், அதை தவிர்த்து நிறைய பிரச்சனை இருக்குது, டேங்க் அவர் ஓட்டணும், இப்படியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்கிறதுக்காக தான் சந்திரன் கராஜ் என்று சொல்கிறது. வவுனியாலே அவர் கமகா பைக் செய்கிறாலே இங்கே தான் பிரசித்தம், நிறைய பேர் விரைவினம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பழைய பைக் வச்சுருக்கிற ஒரு 10 வருஷத்துக்கிட்ட இங்கே தான் மெக்கானிக் சர்வீஸ் போகிறதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்ட்ஸ் மாற்றுறதா இருந்தாலும் சரி செய்கிறது. உண்மையிலுமே கொஞ்சம் நம்பிக்கையான ஆள் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதில் இருந்து பாப்பம் இந்த பைக்கில் என்னென்ன பிரச்சனை நடக்குது, உங்களுக்கு ஒரு அட்வைஸாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் பைக்கை மேனேஜ் பண்ணணும் அப்படின்றதும் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெளிவாக வரும். பாப்பம் என்னென்ன விஷயங்கள் நீ செலவுக்கு காத்திருக்கு அப்படின்ட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா சந்திரன் கராஜ். இதில் பாருங்கள் போட்டெல்லாம் போட்டிருக்கணும், நிறைய பைக்கள் நிற்கும். இதில் பாருங்கள் இந்த பைக் நிற்குது. இதில் முக்கியமாக முதலாவது இந்த கவரெல்லாம் கலட்டி போட்டால் கொடுக்கணும். அதே மாதிரி இங்கே பாருங்கள் இதால் ஓயில் வடிஞ்சு கொண்டிருக்கு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த செயினை பாருங்கள் எல்லாம் அப்படியே தொஞ்சு கொண்டிருக்கு. சரி செய்தால் தான் ஒரு பெரிய ரைடு ஒன்று போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காக தான் இன்றைக்கி செய்தே முடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறேன். கூடுதலாக யமஹா பைக்குகளில் இந்த பிரச்சனை ஒன்று வருது. இங்கே பாருங்கள் இது புது கவர் தான், ஆனாலும் நாசமாக போயிட்டு ரெண்டும் ஒட்டி எடுக்கணும். இப்போ இதை கொண்டே ஒரு வேறு கடையில் தான் கொடுக்கணும். அதோட இந்த யமஹா எஃப்செட் பைக்கில் வந்து ஆக்கள் வேறே இல்லை, இந்த ஒரு பகுதி வந்து உடையும். அதால் நிறைய தடவை இதை நான் மாற்றிருக்கிறேன். இந்த லைட்டே ஒருக்கா பார்க்கணும். அன்றைக்கு என்ன நடந்ததுண்டா வந்துட்டு இருந்தான்னு இந்த லைட் வேலை செய்யாது, அது வந்து பேக்கில் முட்டுப்பட்டு லைட் ஒன்றாகி அது வேலை செய்யுது. போலீஸ் பிடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன செய்கிறது, ஃபைன் தான். இப்போ பார்த்திங்கன்னா முதலாவது இந்தியாவில் சைட் பக்கம் கவர் கலட்டியாச்சு. இந்த பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது இந்த பைக்குக்குள்ளே. இந்த இதுதான் பெட்ரோல் டேங்க் பாருங்கள், பெரிய கவராக இருக்கும்போது வெப்சைட்டை பொறுத்தமெல்லாம் நான் இந்த உள் டேங்க் வந்து சின்ன லிட்டர், கிட்டத்தட்ட 13 லிட்டர். இதில் தெரியும் நினைக்கிறேன். இந்த பாருங்கள் அவ்வளோ ஆயில் கசிதண்டு இன்ஜின் ஓரிங் தான் போயிட்டு இதால் இந்த பிரச்சனை வந்திருக்கு. இந்த ட்ரெண்ட் இது தான் அப்படி ஒவ்வொரு டேங்கில் 2 பக்கம் வந்துருக்கும். அப்படியே இங்கே பாருங்கள் பிளாஸ்டிக்கோட அங்கே வந்துடும். இதெல்லாத்தையுமே அப்படி இரும்பா செய்யலாம். இந்த செயின் மாற்றி கிட்டத்தட்ட 45,000 கிலோமீட்டருக்கு மேலேயே ஓடிட்டேன். ஓடைக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி வீல் வந்து தேயும். ஆனால் அந்த குட்டி வீலை மாற்றி ஓடினோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கிட்டடியிலேருந்து அந்த குட்டி வீல் மாற்றினேன், அதில் தான் ஓரளவு ஓடினான். ஆனாலும் இந்த செயினுன்ற தன்மை போனதால் டப்பண்டு தொய்யுது. இப்போ இதில் ஒரு சென்சர் ஒன்று கலட்டினவேல். இந்த சென்சர் வந்து இப்போ எப்செட் யமஹா பைக் எல்லாம் கூடுதலாக இப்போ விழுந்துச்சுட்டா ஸ்டார்ட் வராது கொஞ்சம் நேரத்துக்கு. அது இந்த சென்சரால் தான் தண்டைப்பாடிலேயே ஸ்டார்ட் நிற்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்குள்ளே இருந்து பாருங்கள் இப்போ தண்ணி ஒழுகி கொண்டிருக்கு. இதுதான் மலைக்குள்ள பைக்கை விடக்கூடாதுன்னு சொல்கிறது. இந்தியாவில் பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த ஆயில் கசிஞ்சிருக்கு பாருங்கள். அதே மாதிரி இந்த பேட்ரி வந்து 2வது பேட்ரி கிட்டத்தட்ட 1,00,000 கிலோமீட்டர் தாண்டி ஓடினதுக்கு 2வது பேட்ரி தான் மாற்றி வச்சுருக்கேன், அமரோன் பேட்ரி. இப்போ பார்த்திங்கன்னா வெளி பார்ட் ஃபுல்லாகவே கலட்டிட்டு இப்போ இதில் இருந்து அடுத்ததாக என்ன செய்ய போயிடும் பார்த்திங்கன்னா ஒரு பைக் சர்வீஸ் போட போயிடும். சர்வீஸ் போட்ட அப்புறம் தான் அப்படியே எல்லாம் கலட்டி எல்லாம் செய்கிறது. சின்ன ஒரு ரோடு. இப்போ சர்வீஸ் பண்ணுற இடத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இப்படி பார்ட்ஸ் எல்லாம் கலட்டிட்டு இதாக்கிக்கல இதில் இருக்கிற ப்ளக்குகள் எல்லாமே கலட்டிருக்கணும். இந்த ப்ளக்குகளுக்குள்ள தண்ணி போச்சுன்னா அப்புறம் அது ஒரு பெரிய செலவில் முடியும். அதே மாதிரி இதில் வந்து ஏர் ஃபில்டர் இருக்குது தானே, இதுக்கும் அப்படியே பொலித்தின அடைச்சி வச்சுருக்கேன். அதுக்குள்ள எல்லாம் தண்ணி போனாலே பிரச்சனை தான். இது மாதிரி பார்த்திங்கன்னா கூடுதலாக அந்த கேசிங்கோட இருக்கைகளில் இப்போ கவர் கலட்டிட்டோம். கவர் கலட்டாமல் இருந்தால் மேல் பக்கத்தை தான் கூடுதலாக கழுவினோம். இந்த சர்வீஸ் போடுறாங்களே தெரியும், சிலர் அதை செய்ய மாட்டோம். நீங்கள் அப்படி பார்த்திங்கன்னா முதலாவது கழுவைக்குள்ள டேங்க் அடியாக கழுவி பிறகு தான் கீழ் பார்ட்ஸ்கள் ஃபுல்லாகவே கழுவினோம். அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மெக்கானிக் சர்வீஸ் போடைக்கில் சொல்லி சர்வீஸ் போடைக்கிலையும் சரி சொல்லி செய்தீங்கன்னா நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா இது கெமிக்கலாக இது போடுறது
சம்பவம் மட்டும் போடுறது. சிலர் கெமிக்கல் போட்டு கழுவினோம். அது சர்வீஸ் பண்ணைகளே கூடுதலாக கெமிக்கல் போடுவேணும். அதெல்லாம் பெயிண்ட் உரிகிறது சான்ஸ் இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா ப்ரோ நான் இப்போ புதுசாக வந்திருக்கேன். 2-3 தடவை கராச்சி வந்திருக்கேன். நான் கதைச்சதில்லை. இன்றைக்கு கதைச்ச இடத்துல சொல்கிறார் எங்கள்கிட்ட வீடியோஸ் பார்க்குறது அப்படின்ட்டு சந்தோஷம். நான் இப்போதைக்கு மெக்கானிக் படித்து கொண்டு இருக்கார். அதால் பார்த்திங்கன்னா கூடுதலாக அந்த பைக்குகள் கழுவக்கூடிய ப்ரோ ஒரு நாளைக்கு 10-15 பைக்கு கிட்ட ஆள் கழுவணும். நாங்கள் ஒரு பைக் ஒரு நாள் கழுவே வாழ்க்கை வெறுத்து போயிடும். ஆனால் இந்த பைக் வந்து வெர்ஷன் 3 வந்து வெர்ஷன் 2ல் வந்து இந்த சில்லுக்கு பக்கத்தில் பின் சில்லு எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த சின்ன கிளிப் ஒன்று இருந்திருக்கும். அதில் எல்லாம் கழுவைக்குள்ள மாறி கைப்பட்டுச்சுன்னா ஃபுல்லாகவே கிழிச்சு விட்டுரும். அதை இந்த ஒரு விஷயம் இந்த பைக்கில் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். நல்ல விஷயம் உண்டு. இதில் அந்த செயின் வீல் செட் இல்லாதால் கூடுதலாக செயின்களுக்கெல்லாம் ஆயில் அடித்த வேண்டாம் அப்படியே சில்லில் தான் போய் படியும். அதை கழுவி எடுக்கிறதுல வாழ்க்கை வேண்டாம் என்ற அளவுக்கு போயிடும் இந்த வெப்சைட்டில். வெப்சைட்டில் இல்லை இப்போ கூடுதலாக வர்ற பைக்கில் செயின் வீல் கவர் இல்லாமல் தான் போடிடும். செயின் கவர் இல்லாமல். அதோட இந்தியாவிலேருந்து பார்க்குறார்கள் கூடுதலான பேர் ஜோசிப்பிகள் பைக் சர்வீஸுக்கெல்லாம் இப்படி தான் இடம் இருக்கா ப்ரோ அப்படின்ட்டு. இப்போ இலங்கையில் அந்த பைக்கில் வராதால் கூடுதலான ஷோரூம் எல்லாமே மூடிட்டோம். இப்படி நார்மல் கடையில் தான் நாங்கள் சர்வீஸ் போடுறதா இருந்தாலும் சரி, பைக் கழுவுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே மாதிரி அந்த ஒரு ஷோரூம் வச்சு அந்த மிஷின் எல்லாம் வச்சு செய்கிற அளவுக்கு இங்கே அந்த அளவுக்கு இலங்கையில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. ஆனால் காலப்போக்கில் வரலாம், இருந்தது ஏற்கனவே. ஆனால் காலப்போக்கில் இனி பைக்கில் வரைக்கில் தான் வரக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ எல்லாம் அந்த சம்பவம் கழுவிட்டு இப்போ சர்வீஸ் போடலாம். அப்படியே சர்வீஸ் முடியட்டும். நான் கொண்டு அந்த டேங்க் ஓட்ட கொடுக்க போகிறேன். டேங்க் ஓட்டுறது எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா ஏனியன் ரோட்டில் இருக்கிற ஷஹான் ஃபைபர் கிளாஸ்டரிங் ரிப்பேரிங் அந்த கடைக்கு தான் வந்திருக்கேன். ஏற்கனவே நிறைய பேர் வெயிட் பண்ணிடலாம். எங்களுக்கு செய்து அறியணும் தெரியல. அது இன்றைக்கு மத்தியான பின்னேறது கடையில் செய்து தரணும். சின்ன வேலை தான், கேட்டு பார்ப்போம் உள்ளது. இல்லை பாருங்கள், எப்போயுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கணும். கொஞ்சம் நீட்டான வேலையும் கூட. அதனால தான் இங்கே மின்னக்கிட்ட வந்து எல்லோரும் கொடுத்துட்டு இருக்கிறது. 2 இது உண்டு. அந்த டேங்க் 2 முடிஞ்சிருக்கு. எப்போ எடுக்கலாம்? 3 மணிக்கு எடுக்கலாம். சரி, பரவாயில்ல. 3 மணிக்கு செய்தாருன்னு சொல்லியிருக்கணும். அதோட இது ஒட்டுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்போவே 300, 600, 700 எடுக்கிற வேலை இப்போ எவ்வளோன்னு தெரியலை. நாங்கள் கொண்டு கொடுத்துட்டு வர இந்த சென்டர் பார் பஸ் பழட்டினோம். இதில் பாருங்கள், இதுதான் சென்டர் பார் பஸ்ன்னு சொல்கிறது. பிரச்சனையில் தான் இருந்தது. ஆனால் கிட்டடியில் தான் செய்தது. ஆனால் அந்த பின்னால் பெரிய சில் போடுறதால அது ஒரு இஷ்யூ வருது. பெரிய டயர் போடுறதால அந்த இதுவும் இதாகிட்டு போல இருக்கேன். ஃபுல்லாக போடணும். அது என்ன சொல்கிற புஷ்ஷா? வீல் மவுண்ட். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த ஜமகால நான் மாற்றாத ஒரு விஷயம் இந்த சொக்கச்சவர் மட்டும்தான். அதுவும் கிட்டடியில் எங்கே பழுதாக போதோ தெரியல. இப்போ திருப்பி இன்னும் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஆட் ஆக போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ரேசர் வந்து பின்னாடி செல்லுக்கில் இருக்கிற ரேசர் வந்து இதுவும் பழுதாக போயிட்டு இதுவும் உடஞ்சிட்டு வேறு உள்ள எல்லாம் நிறைய செலவு மேலே இன்றைக்கு செலவு தான். ஆனால் இதெல்லாமே நான் நினைக்கிறேன் ஒரு 10,000 அல்லது 6,000 ரூபாய்க்குள்ளே வரும் இந்த புஷ்ஷு. இப்போ பார்த்தீங்களாண்டா இது இந்த கடை செகண்ட் க்ரோஸில் இருக்குது. அங்கேருந்து பார்ட்ஸை கொண்டு வந்தாச்சு. இது வந்து செயின். இந்த செயின் வந்து 15,500 என்னண்ணா? 15,500. இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபோன் பண்ணுங்கள். உங்களோட ஊரில் இந்த செயின் வந்து எவ்வளோ? நாங்கள் 2,000 ரூபா 2,500 வரும். ஆனால் இலங்கையில் பாருங்கள் எவ்வளோ விலையுண்டு. அதே மாதிரி இது வந்து இது என்ன சொன்னீங்க? வின் மவுண்ட். அந்த நான் சொன்னது உடஞ்சி கிடக்குன்னு அதுதான் இது. அதே மாதிரி இது வந்து சென்டர் பார் பஸ்ஸுக்கு தேவையான பொருள் எல்லாம் வந்திருக்கலாம். எல்லோரும் யோசிப்பீங்க என்னடா 15,000 ரூபாய்க்கெல்லாம் செயின் போடுறீங்களா அப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடையில் ரப்பர் இருக்குது. இந்த செயினுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா மற்ற நார்மல் இருக்குது. அது 7,500 என்ன ஏதோ 7,500 சச்சத்தை வரும். இது போட்டால் 40,000க்கு மேலே ஓடும். அது போட்டால் ஒரு 25,000 26,000 சரி. அதனால் கொஞ்சம் காசில் வேண்டாலும் நல்லதாக மாற்றினா நல்லா. இந்த பெரிய சில் மாற்றினா பிறகு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 7-8 தடவை இந்த சென்டர் பஸ் மட்டும் மாற்றிட்டேன். இந்த நம்ம சின்ன டயர் அடுத்த ஒன்று மாற்றணும். இந்த புது செயினை பார்த்தோன்னா ஒரு சந்தோஷம் எங்களுக்கு அறியாமல் வரும். சத்தங்களுக்காக ஓடலாம் அப்படின்றது தான். ஆனால் இந்த ரப்பர் செயின்ன்றதால கூடுதலாக நீங்கள் வெயிலெல்லாம் விட்டு வடிவாக கவனிக்காட்டி பயங்கர சத்தமாக இருக்கும். இப்போ செயினெல்லாம் பூட்டியாச்சு. இது வந்து ஏர் ஃபில்டர். இதை அடிக்கடி கலட்டி இதாக ஆட்டிக்கு இதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாடியே என்ன பிரச்சனை? பெட்ரோல் கூட பிடிக்குமா? பெட்ரோல் கூட பிடிக்கும். வேறு என்ன பிக்கப்பும் இருக்காது, அடைக்கும். அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வரும். அதாவது ஏர் ஃபில்டரை கொஞ்சம் படமாக அடிக்கடி செக் பண்ண வேணால் இந்த இதுக்குள்ளே தான் இருக்கும். இது ஒரு பைக்குக்கு மூளை இதயம் அதை விட்டு வேறு ஏதாவது ஒரு பேர் வைக்கிறேன்டா இதுக்கு வைக்கலாம். வரனால போஸ் அடிக்கடி கலட்டி காற்று பிடிக்கும். ஏன்னா இதுதான் அந்த டஸ்ட்டுகளை ஃபில்டர் பண்ணி இதுக்குள்ளே வச்சுருக்கோம். அதை க்ளீன் பண்ணால் தான் சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கும்.
மெக்கானிக்ஸ் சண்டைகளை பார்த்தீங்கன்னா ஃபோக் கோயில் எல்லாம் மாற்றிக்கணும். அதே மாதிரி அந்த கப் செட் எல்லாம் பார்ப்பினோம். அதெல்லாம் நான் இப்போ கிட்டடியில் செய்த நான், அதால் அது பிரச்சனை இல்லை. என்றாலும் அதை கலட்டி என்ன செய்வேன் கொண்டு பார்த்தீங்கன்னா கிறிஸ் வைக்க போயிடும். கிறிஸ் வச்சா நல்லா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செட் பைக் ஜமா பைக் மட்டும் இல்லை, சூப்பர் காப் மாதிரி டியோ ப்ளஸர் எல்லாமே செய்யலாம். இந்த ஹப் செட் கலட்டுறதுக்கு ஹெட்டெல்லாம் கலட்டி தான் கலட்ட வேணும். அதில் தான் அப்படி ஃபுல்லாக கலட்டி கொண்டு இருக்கிறேன். நம்பர் பிளேட் எல்லாம் பைக்லேயே நான் பிடிக்காத விஷயம் அந்த ஹெட்லைட் செட் தான். பவரே இல்லை, முன்னுக்கு இருக்கிறவனே தெரியாது. குருட்டவங்கில் தான் இரவில் ஓடணும் பைக்கு. அப்படியே அங்கால வேலை நடந்து கொண்டிருக்கு. அப்படியே இந்த வேலை செய்கிற ஒரு ஆக்கள் டைம் கேட்போம். உங்களோட பேர் என்ன? இந்த பேர் டியா. எவ்வளோ ஆளமாக வேலை செய்கிறீங்க சந்திரண்ணாவோட? ஒரு 2 வருஷம். 2 வருஷம். மெக்கானிக் தொழில் பழகி எவ்வளோ ஆகிட்டு? மெக்கானிக் தொழில் இங்கே தான் பழகிருக்கு. இங்கே தான் வந்து பழகிருக்கீங்க. ஓகே. அப்போ எல்லா வேலையும் இப்போ தரவா தெரியும்? செய்யணும். என்ன மாதிரி முதலாளி நல்லா கவனிக்கிறாரா இல்லை பேசுவாரா? சரி, ஓகே. இப்போ ஒரு ப்ளஷர் பைக்கை தான் செய்து கொண்டிருக்கணும். இந்த கராச்சியில் பொஸ்ஸுக்கு அடுத்ததாக பழைய ஆளுன்ட்டு பார்த்தீங்கன்னா இவர் தான் ஜான்சன். எவ்வளோ ஆளும் வேலை செய்கிறீங்க? 7 வருஷமாக வேலை செய்கிறார். இந்த பழைய பைக் வச்சுருக்கிறதுலேருந்து வேறு தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், பைக்கில் ஹெட்செட் எல்லாம் கலட்டின பிறகு இப்படி இருக்காண்டு அப்படியே காவாளி மாதிரி இருக்குது. ஒன்றுமே இல்லை. இந்த பைக்கில் கூடுதலாக இருக்கிறது உள்ளாவே ரப்பர் கேசிங் தான். நல்லா இருக்குது. இது இப்படி ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறேன்னா இது இல்லை தான் ஓடி தெரியணும். இப்போ பார்த்திங்கன்னா கப் செட் கலட்டியாச்சு. இதில் அப்படியே அந்த போல்ஸ் வச்சு செய்யணும். ஒன்றையுமே காணல முன்பக்கத்தில் பைக்கில். சரி, இப்போ ஹெட்லைட் எல்லாம் திருப்பி பூட்டு முடிஞ்சோம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைட்டு பார்த்திங்கன்னா ஒயில் விட்டது. ஒயிலை காணவே இல்லை இன்ஜினுக்குள்ளே. மேலால் வடிஞ்சும் அவ்வளோ வந்திருக்கு மட்டும் தெரியல. ஒயில் குடிக்குதான்றது இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதில் பாருங்கள், இவ்வளோ தான் ஒயில் வந்திருக்கு. இதுக்குள்ளே என்ன நடக்குது பைக்குக்குள்ளேன்னு தெரியல. தான் அந்த ஒரு சத்தம் ஒன்று கேட்டதுன்னு அந்த வீடியோவில் போன முறை இதை கட் பண்ணியிருப்பேன். ஆனால் அது ஒரு பெரிய இஷ்யூவாக தான் இருக்கும் போல இருக்குது. பார்ப்போம். இப்போ மெக்கானிக் அண்ணாட்ட கேட்டனாங்க என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் குடிக்கிறதுக்கு அந்த ஓரிங் ஒன்று இருக்குமா, அது கீட்டாக அப்படியே ஒட்டி பிடிச்சிருப்பான். அந்த ஒரு பிரச்சனையால தான் அந்த ஒயில் அரைவாசி இல்லாமல் போயிருக்கு. அந்த வடிகிறதால அவ்வளவு வெளியில் போகாது அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ அது மாற்றணும். அது எவ்வளோ பார்த்தோம்னா இலங்கை காசுக்கு 3500 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். சில மேலே வேறு மாதிரி தான் உண்டு. செய்ய வலிக்கிட்டோம்னா அப்படி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதுதான் பைக்கில் இருக்கிற பிரச்சனை. இப்போ தான் முக்கியமான பிரச்சனை வந்திருக்கேன். இதுதான் மறந்துட்டேன் நான். இதுதான் பாருங்கள், இந்த மரத்ததால் தான் அப்படியே மேலால் ஒயில் கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சிருக்கு. உள்ளுக்குள்ள அந்த மற்றது என்ன சொன்னீங்க? ரிங்ஸ். அது இன்னும் உள்ளே இருக்குமா? சிஸ்டனுக்குள்ளே உள்ளே வரும், ஓடத்துக்குள்ளே வரும். அதை கலட்டி தான் மாற்றணும். பைக்குகள் ஓகே. ரிங்ஸ் அது போடணுமா புதுசாக? மாற்றணுமா? அதான் இருக்க வேண்டாம் சொன்னது. ஒட்டிடும். என்ன பேர்? ரிங்ஸ்ன்னு சொல்கிறது. ஓகே. இன்ஜினை சல்லியாக நொறுக்கியாச்சு. இந்த ஒரு பார்ட்ஸ் மட்டும் தான் இன்ஜினில் இருக்குது. மற்றதெல்லாம் கலட்டிட்டோம். செயின் கலட்டியாச்சு. இதுதான் டைமிங் செயின்னு சொல்கிறது. இதில் என்ன பிரச்சனை நடந்தது? இந்த ஆட்டம் இருக்கக்கூடாது. சின்ன ஆட்டம். அதே மாதிரி என்ன எல்லாம் எரிஞ்சு போயிட்டு போல போரில் ஒயில் வந்து ரிங்ஸ் ஒட்டிட்டு அடியில் ஒரு ரிங்ஸ் ஒட்டிட்டு. இப்போ இடையில பார்த்தீங்கன்னாண்டா ஒரு லஞ்ச் பிரேக் வெளியே சாப்பிடக்கூட நானும் சாப்பிட வந்துட்டேன். இப்போ ரெண்டு பார்த்தீங்கன்னா 3 மணி ஆகிடுச்சு. அதை விட்டுறதுக்கு எடுக்க தம்பி எடுத்துட்டு அதோட இது நிறைய சாமான் வேண்டியிருக்கணும். அதை காட்டுறேன். இப்போ இதில் புதுசாக இன்னும் 2-3 சாமான் வேண்டி இருக்கணும், கொண்டு வந்துருக்கணும். இதில் வந்து பார்த்திங்களாண்டா இது ரிங் சாம் இதுக்குள்ளே. ஆனால் இது வெயிட்டே இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி இது டைமிங் செயின் எவ்வளோன்னு பார்த்திங்களாண்டா 3300 ரூபா. அதே இது இந்தியாவில் பார்த்திங்கன்னா 310 ரூபா. இதில் பார்த்திங்களாண்டா ஹெட் கவர் அந்த மேலே பிரச்சனைன்னு சொன்ன ஆயில் வடிகிறது அது 650 ரூபா. பரவாயில்ல, இதுதான் கொஞ்சம் விலை குறைவாக இருக்குது. இப்போ ஒரு மாதிரி திருப்பி எல்லாம் பூட்டியாச்சு. புதுசாக டைமிங் செயின் எல்லாம் வச்சு இப்போ பார்த்திங்களாண்டா ஒயில் மாற்றணும். இன்ஜின் பூட்டி முடிக்குது. இது வந்து மொபைல் 20க்கு 50. இது மாதிரி கேஸ்ட்ரோல் இதுதான் ஜமகாக கூடுதல் அப்படின்னா 20க்கு 40. ஆனால் நான் கூடுதலான டைம் மொபைல் தான் வளர்க்கணும். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்களாண்டா ஆயில் ஃபில்டர் இதுவும் அடிக்கடி மாற்றணும். 1 வருஷ வயசுக்கு மாற்றலான்னு நினைக்கிறேன். இப்போ இதுகள் 2660. இது வந்து பார்த்திங்களாண்டா
2045 ரூபா வித்தியாசம், 600 ரூபா வித்தியாசம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டேங்க் கவர் 2 ஒட்டிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி ஒட்டி இருக்கணும்னு. மறக்காமல் இந்தியாவில் இருக்கிறார்கள் இதெல்லாம் என்ன செய்வீங்க வெப்சைட் பைக் வச்சுருக்காங்கன்றது காமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு 2க்கும் சேர்த்து எவ்வளோ எடுத்த இல்லைன்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபா காசு எடுத்துருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் டேங்கில் இந்த ஸ்டார்ட் மிஸ் ஆகி வருது. அதுக்காக பம்ப் செக் பண்ண போயிடும். நான் நினச்சா பம்ப் பண்ண கொஞ்சம் பெருசாக இருக்க மாட்டேன், ஆனால் பயங்கர இதாக இருக்குது, சின்னதாக இருக்குது, சிம்பிளாக இருக்குது. ஆக இதுக்குள்ளே டஸ்ட் செய்கிறதால அப்படி பிரச்சனை வருமா, இப்போ கலட்டி பார்க்க போயிடும். இவ்வளோ காலம் பைக் ஓடினதுக்கு இப்போ தான் முதலாக அந்த டேங்குக்குள்ளே இருக்கிற பம்மை பார்க்குறேன். இதுதான் அந்த அப்படி கூடி குறை வேணே என்னண்டு அதான் பெட்ரோல் மீட்டர் இதுதான். இதுக்குள்ள என்ன டஸ்ட் இருக்கு வேணா, எதுக்குள்ள டஸ்ட் படியும், உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக படிஞ்சிடும். பைக்கர்ஸாக இருக்கிறாங்களுக்கே சிலர் தெரிஞ்சிருக்காது. பாருங்கள் இதுதான் வெப்சைட்டில் இருக்கிற பம்ப். அந்த பம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுதானா, இதுக்குள்ளே தானே அந்த டஸ்ட்டுகள் எல்லாம் படியுமா. அதே மாதிரி பாருங்கள் திக்காக கலட்டி வச்சிருக்கு, அதுக்குள்ளேயே டஸ்ட்டுகள் இருக்குது. இது வந்து இந்தியாவில் இருக்கும் போல் இலங்கையில் வேண்டும்னா பம்மோட தான் வேண்டணும், அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ இதை கொண்டே கழுவி அப்படியே காற்றை பிடிப்பிடும் போல இருக்குது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல்லாக முடிஞ்சுது. நம்பர் பிளேட் மட்டும் போட்டோணும். இதுக்கு பிறகு தான் இருக்குது சம்பவம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பில் தான் இருக்குது. எவ்வளோ முடிய போகுதுன்றது ஒரு பயமாகவே இருக்குது. சர்வீஸை முடிச்சுட்டு இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜமகா மோட்டார்ஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது பாருங்கள், பஸ் க்ரோஸில் இருக்குது. அந்த சந்திரண்ணாண்ட பார்ட்ஸ் கடை தான். நீங்கள் ஜமகாண்ட பார்ட்ஸ் வேண்டுன்னா கொஞ்சம் வேண்டலாம். இப்போ இதில் போய் பில் கேட்போம், பில் எழுதணும். பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 50,000 தாண்டும் போல் இருக்குது. இப்போ பில் அண்ணா தந்துட்டார். இதில் நாங்கள் மாற்றினதுக்கான எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட 45,000 ரூபா. அண்ணா சொல்லுங்கள், இதோட பேர் தான் சந்திரண்ணா. எவ்வளோ நாள் மெக்கானிக் வேலை செய்கிறீங்க? 15 வருஷமாக செய்கிறீங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்ச 7-8 வருஷமாக ஆகுது. 2016 தெரியும் வேணா. இப்போ சர்வீஸ் போடுறதுல பாருங்கள் இவ்வளோ இதாக ஆகுதுன்ட்டு. இப்போ கூலி தான் 9,500 ரூபா. இப்போ இருக்கிற ரேஞ்சுக்கு அது கட்டாயம் வேறு வேணும். இன்ஜின் செய்ததால் பெட்ரோல் பம்ப் க்ளீன் பண்ணி சர்வீஸ் போட்டு உங்களுக்கு தான் செய்யுது. சர்வீஸ் கூட வரும், கஸ்டமர் தானே. சரி அண்ணா, நன்றி. அதோட ப்ரோக்கு நன்றி சொல்லணும். ப்ரோ உங்களோட பேர் சொல்லலையே கடைசி வரைக்கும்? லின்சன். எவ்வளோ நம்ம வேலை செய்கிறீங்க? 3 வருஷம். இங்கே தான் வந்து மெக்கானிக்ஸ் பழகினது. சந்திரனாட்ட சொந்தக்காரங்க, அதையும் சொல்லிக்கொள்கிறேன். இது வேறு ஆக்கள் வெயிட் பண்ணிடணும், சம்பளம் தருவார் முதலாளிட்டு. அப்படியே பில்லை கொடுத்துட்டு கொஞ்சம் தூரம் பைக் ஓடி பார்த்தேன்னா என்ன நடக்குண்டு அந்த என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். செயின் புதுசாக போட்டதுக்கு அப்படியே நல்லா இருக்குது, அந்த கீச்சின்னு கொண்டு போது சூப்பராக இருக்குது. அதை தவிர்த்து இதில் பார்த்தீங்கன்னாண்டா இன்னும் 2 வேலை சொல்லியிருக்கு நம்ம பைக்கை பொறுத்த மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாண்டா கிட்டத்தட்ட இவ்வளவு செலவு பண்ணிட்டோம். இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா பைக்குக்கு செலவு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும். சைலன்சர் கிட்டத்தட்ட ஓட்டே ஆயிடுச்சு. அது தவிர்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளச் பிளேட் மவுண்ட் எல்லாம் சின்ன அடி இருக்குது. ஆனால் கலப்போக்கில் அதை இன்னும் பெறுவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. சைலன்சரோட வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை காசு கிட்டத்தட்ட 54,000 ரூபா. அது மாத்திரண்டா நடக்காத ஒரு காரியம். என்னை பொறுத்தவரை அதை ஒட்டலாம், ஒட்டி அதுக்கு பிறகு சவுண்ட் கேட்டு அதுக்கு பிறகு ஏதாவது நடந்து அதிசயம் நடந்ததுன்னா மாற்றுவோம் அப்படின்னு தான் இதாக்கியிருக்கேன். இந்த வீடியோ ஒரு சிலருக்கு போர் அடிச்சிருக்கும், கொஞ்சம் பெரிய ஆக்கள் பார்க்குறதுக்கு வேண்டாம் அவங்களுக்கு போர் அடிச்சிருக்கும். ஆனால் பைக் சம்மந்தப்பட்ட ஆக்கள் கொஞ்சம் இந்த விஷயங்களை தெரிஞ்சு அப்படின்னாக்கா இந்த ஒரு உதவியாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.